கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பாரூர் பெரிய ஏரியின் கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களில் பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கும் இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் பர்கூர் திரு மதியழகன் அவர்களுக்கும் இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள முன்னாள் லோக்சபா எம்பி சுலோன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள மணிமேகலை நாகராஜ் சேர்மன் அவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளுக்கு பாசனத்திற்காக பாரூர் ஏரி கீழே இருக்கக்கூடிய ஆயக்கட்டுதாரர்களுக்கு பயன் தரும் வகையில் இந்த தண்ணீர் திறக்கும் விழாவுக்கு இந்த தண்ணீர் திறக்கிறதுக்கு ஆணையிட்டுள்ளார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த ஏரி கீழே 2397 ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த விவசாய நிலங்களுக்கு பயன்பெறும் வகையில் 1/7/2021 முதல் 12/11/2021 வரை மொத்தம் 135 நாட்களுக்கு இந்த ஏரி கீழே இருக்கக்கூடிய 2397 ஏக்கர் நிலங்களுக்கு 379.44 மில்லியன் கண்ணாடி தண்ணி சுழற்சி முறையில், அப்படின்னா நமக்கு முதலில் 5 நாட்களுக்கு நாற்று விட தண்ணீர் விடுறதாகவும், அதே போல்